மிராக்கிள் சதுரங்க பயிற்சி பள்ளி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஓப்பனிங் ட்ராப் எப்படி ஆரம்பத்திலேயே ட்ராப் பண்ணி பிடிக்கிறதுங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது ஃபண்டமெண்டல் ரூல்ஸ் மிஸ்டேக் பண்ணா நடக்கக்கூடிய எரர்ஸ். பட் எப்பவுமே எரர் நடக்கும், நம்ம தான் கவனமா பார்க்கணும். ஓப்பனிங் ட்ராப்ஸ் பழகினா ஆரம்பத்துல இருந்து கவனமா வச்சு சொல்ல ஆரம்பிப்பீங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம இப்போ டேரக்டா கேமுக்கு போயிடலாம். ஒயிட் பிளேட் C5, ஆஃப்டர் C5 going to play knight F3, then going to play knight F6. After knight, so simply play d4, e4, d4. So going to knight d4, then play simply e5, threatening the piece. Then going to play knight b5 to making the double attack, but the queen is support. No, yes. After d5, so this is the mistake move. After yes, c into d5. Now black played knight into d5. Can you guess? This is the mistake move, no? Right. So in the move mistake தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நைட் சீசன் 4 தான் ஃபைனல் பிளான். குயின் கேப்சர் பண்ணனும். ரைட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு டைம் ரிவைஸ் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you very much. Bye.